Welcome மறுபடியும் for குரூப்புக்கு வந்துட்டு நானு. Hare Krishna. ஓகே, வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் புக் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைசி அத்தியாயம் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागर्शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ ஆன் த வே டு கிருஷ்ணா இல்லையா, கிருஷ்ணரை நோக்கும் நடக்கும் பாதையில நம்ம 5வது அத்தியாயம் வந்திருக்கோம். 4 அத்தியாயத்தை கடந்து வந்துட்டோம். 5வது அத்தியாயம். ஓகேங்களா, ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தமிழ்ல டிரான்ஸ்லேட். தெரியுது மாதாஜி. ஓகே, தெரியுது தமிழ்ல மாதாஜி. போட்டுறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ உச்சத்தை நோக்கி செல்லுதல், இதுதான் இதனோட தலைப்பு. யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. உதார சர்வ ஏவைதே ஞானே ஜீவி ஆத்மைவ மே மதம் அஸ்தி தேக ச ஹி யுக்தாத்மா மாம் ஏவானத்மாம் கதீம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு முறை படிங்க மாதாஜி. உதார சர்வ ஏவைதே ஞானி டிவி ஆத்மைவ மே மதம் அஸ்திரிக ச ஹி யுக்தாத்மா மாம் ஏவானுத்மாம் கதீம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாங்க? உதரக சர்வ ஏவைத்தி ஞானித்வ ஆத்மைவ மே மாமதம். ஓகே, ஆஸ்திக சாஹி யுக்தாத்மா மாம் ஏவானு
ஏவானு தாமம் கதிம். அதாவது இந்த பக்தர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். சந்தேகத்திற்கு இடமின்றி தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். ஆனால் என்னை பற்றி அறிவியல் நிலை பெற்றவர் என்னை போலவே இருப்பதாக நான் கருதுகிறேன். ஸோ இங்க என்ன பாயிண்ட் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னை பத்தி யார் நினைச்சிட்டு என்னோட அறிவியல்ல பத்தி தெரிஞ்சிட்டு இருக்கிறானோ அவன் வந்து என்னை போலதான் சொல்லிட்டு கிருஷ்ணர் நினைச்சுக்கிறாராம். ஓகேங்களா? சோ எனது திவ்யமான சேவையில் ஈடுபட்டிருப்பதால் அவன் உயர்ந்த மற்றும் மிக பரிபூர்ணமான இலக்கான என்னை அடைவது உறுதின்னு சொல்றார். சோ அவரை பத்தி தெரிஞ்சுட்டு அவருடைய நிலையில ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவன் திவ்ய சேவையை செஞ்சுட்டு இருக்கான் கடவுளுக்கு. அப்படி இருக்கும்போது அவன் நிஜமா வந்து உயர்ந்த நிலைய ஆனா பரிபூரணத்தை வந்து அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது வந்து உறுதி. கண்டிப்பா அவன் வந்து என்ன வந்து ரீச் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துல வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நேத்து நம்ம பார்த்தோம் 4 விதமான மனிதர்கள் வந்து கிருஷ்ணரை ஏத்துப்பாங்க. சுக்ருத்தினோன்னு சொன்னோம். 4 விதமான மனிதர்கள் வந்து கடவுளை ஏத்துக்க மாட்டாங்க. துஷ்கிருத்தினோன்னு சொன்னோம். 4 விதமான மனிதர்கள் யார் அவரை ஏத்துப்பாங்க? கஷ்டத்துல துன்பப்படுபவர்கள். ஓகே. ரெண்டாவது பணம் தேவைப்படுபவர்கள். பணம் தேவைப்படுவர். யாரு கடவுள் யாரு அந்த கேள்வி ஞானம் இருக்கு இல்லையா அவங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 4வது வந்து இந்த ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கு பின்னாடி இருப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த 4 வகையான மனிதர்கள் வந்து சுக்ரித்தினோ இவங்க வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இந்த 4 பேர்ல எனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்னு பாத்தீங்கன்னா, என்ன வந்து குறிக்கோளா வச்சுட்டு அறிவுள்ள மனிதன். அஹ், நல் ஆஹ், அறிவு அறிவு உள்ள மனிதன் வந்து என்ன பண்ணுவான்னா கடவுளுக்கு பின்னாடி தான் இருப்பான். ஓகே. கடவுள் தான் வந்து முழு முதல் பரிபூரணமானவர் அப்படின்னு எவன் தெரிஞ்சுக்கணும் அவன் வந்து இந்த 4 பேர்ல எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, சரி பொருளோ ஏதோ ஒரு கஷ்டமோ என்கிட்ட வந்தா கூட பாத்தீங்கன்னா அவங்கள நான் ஏத்துக்கிறேன். ஓகே. அவங்க எதுக்கு வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா லாபத்திற்காசம், சொந்த லாபத்திற்கோசம் வராங்க. ஒருத்தன் சர்ச்சுக்கு போலாம், கடவுளே எனக்கு சாப்பாடு கொடு அது மாதிரி கேட்கலாம். ஆஹ் ஆஹ் அவனுடைய தேவைகளை வந்து கடவுள் வந்து பூர்த்தி பண்ணுவார். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கஷ்டம் வரும்போது கோயிலுக்கு வருவாங்க, அது நிறைவேற்றுச்சுன்னா அந்த பக்கம் திரும்பவே மாட்டாங்க. அது மாதிரி ஒரு வகையினர் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதுல எனக்கு கடவுள்கிட்ட வந்ததுனால நன்மை அடைஞ்சிச்சு, நான் இந்த பக்தியை தொடர்றேன் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து எப்படி மாறுறான்னு பாத்தீங்கன்னா கடவுளை அணுகுமுறை மாறும். ஏன்னா அவனுக்கு வந்து கடவுளை பத்தி அறிவு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப படிப்படியா அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பான், பக்தியில வந்து முன்னேறுவான். ஓகே. அவனை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு பகவான். அதாவது ஒரு உதாரணம் சொல்றாரு எங்க பிரபுபாதாம். அது ஜெர்மன்ல வந்து ஒரு முறை சண்டை நடந்துச்சுங்களாம். ஒரு ஜெர்மன் வீரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் உலகப் போர் அப்ப வந்து அந்த போர்ல ஈடுபட்டாங்க. அந்த மனைவிகள் எல்லாம் போயிட்டு கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணாங்க. அதாவது எங்க கணவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் ஆகக்கூடாது, அவங்க பத்திரமா திரும்பி வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த யுத்தத்துல அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. ஓகே. சோ அப்ப என்ன பண்ணாங்க இந்த மனைவிமார்கள்லாம், கடவுளை நம்புறதே இல்ல, கும்புறதும் விட்டுட்டு நாத்திகர்களா மாறிட்டாங்க. ஓகேங்களா? கடவுள் மேல பட்டு இருந்து கோயிலுக்கு போனாங்க. கடைசியில என்ன ஆனாங்க, கடவுளை வந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாத்திகர் ஆயிட்டாங்க. ஏன் காரணம், அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, கடவுளை ஒரு ஆர்டர் சப்ளையர் நினைச்சிட்டாங்க. ஹோட்டல் எல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், சர்வர் இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம ஆர்டர் பண்ணோம் இல்லையா, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு வந்து கொடுப்பார். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இந்த ஜெர்மனிய போர் மனைவிமார்கள்லாம் கடவுள் வந்து ஒரு ஆர்டர் சப்ளை, நான் ஆர்டர் போட்டு அவர் எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்பாருன்னு நினைச்சிட்டாங்க. பட் அவங்களுக்கு என்ன புரியல, ஒருத்தர் தான் அவனுடைய கர்மாப்படி தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான். கடவுளுடைய இங்க எதுவுமே இல்லை. பக்தன் அல்லாதவனுக்கு வந்து கடவுள் வந்து என்ன செய்ய முடியும் இல்லையா? பக்தனா இருந்தா கடவுள் வந்து என்னன்னாலும் செய்வார் இல்லையா? அதை அவங்க புரிஞ்சுக்கல, அதனால நாத்திகர்கள் ஆயிட்டாங்க. ஸோ நிறைய பேர் இந்த உலகத்துல கடவுளை வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஆர்டர் சப்ளையர் இல்லையா, நான் கேட்டா கொடுக்கணும் அதுக்குதான் கடவுள் இல்லையா? பட் அப்படி இல்லை. ஓகேங்களா? நம்ம அதை நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து அப்படியேப்பட்டவர் இல்லை. நம்ம அந்த எதிர்பார்ப்பை வச்சுக்க கூடாது. ஏன்னா நமக்கு எந்த தகுதியுமே இல்லை பல விஷயங்கள் கேட்கறதுக்கு. பட் அவர் நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்கார் இல்லையா? நம்ம தான் அவர் பேச்சு கேட்கறது இல்லை, அவர் நமக்கோசம் தான் வாழ்ந்துட்டு இருக்கார். ஓகேவா? அவர் சொல்றார் பாருங்க, இந்த பக்தர்கள்லாம் வந்து எப்பொழுதும் என்னோட இருதயத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்களாம்.
நான் எப்பொழுதும் பக்தரின் இதயங்களில் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றது தெரியாம இருக்காது. ஓகேங்களா? பக்தனும் பார்த்தீங்கன்னா கடவுளை மறக்க மாட்டார், கடவுள் வந்து தூய பக்தனை மறக்கவும் மாட்டாரு. அதனால அவங்க உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக நெருக்கமாகுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்த கேட்குறோம், அவர் கொடுக்குறாரு. அது எதனால? பாசத்தால கொடுக்குறாரு அவர். ஓகே. நம்ம அப்படியாவது திருப்தி ஆயிட்டு திரும்பி வருவோமான்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில என்ன இருக்குதோ அதுல திருப்தி அடைஞ்சு வாழணுமா. ஓகே. கடவுள் எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்காருமான்னு சொல்லிட்டு திருப்தியோட வாழணுமா. அதுல பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பா வந்து அறிவுள்ள பக்தன் ஆக முடியுமா. அறிவுள்ள பக்தன் ஆக முடியும். அப்போ வந்து கடவுளுக்கு ரொம்ப பிரியமானவாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ நம்ம முதல் குறிக்கோள் கடவுளுக்கு வந்து சேவை செய்யணும். ஓகேவா? ஸோ இது தொடர்பா ஒரு கதை வந்து இங்க பிரபுபாதா எழுதியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அதாவது ஒரு 5 வயசு பையன் அப்படின்னு சொன்னாவே யார ஞாபகம் வரும் நமக்கு? பக்திமான் இல்லையா? துருவ மகாராஜா, துருவன் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா துருவனுடைய அப்பா பெயர் வந்து உத்தானபாதா, அம்மா வந்து பாத்தீங்கன்னா சுனிதி. அந்த உத்தானபாதாக்கு வந்து 2 மனைவி. முதல் மனைவி வந்து தான் சுனிதி, அவருடைய பையன் தான் வந்து துருவன். ஓகேவா? ஸோ இந்த அம்மாவை நெக்லெக்ட் பண்ணிட்டு அவர் 2வது கல்யாணம் பண்ணிப்பார். சுருச்சி அவங்க பேர். அவங்களுக்கு ஒரு குழந்தை, அவன் பேர் வந்து உத்தமா. ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் என்ன பண்ண, நம்ம அப்பா எங்கேயுமே நம்ம வீட்டுக்கே வர்றதில்லைல்ல, சரி அப்பாவை பார்த்துட்டு வரலாம் போகலான்னு சொல்லிட்டு போறார். உத்தனை பார்த்தா யாரோட வீட்டில் இருக்காங்க? 2வது பொண்ணாட்டி வீட்டில் இருக்காங்க, சுருச்சி வீட்டில். ஸோ அப்போ வந்து அவங்க பையன் வந்து அப்பா மடி மேலே உட்காந்துட்டு விளையாடிட்டு இருக்கான். இவனும் சின்ன பையன் இல்லை, 5 வயசு பையன். சரி நானும் போய் ஏறி உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட அப்பா தான் அவர் மேலே உட்காந்தார். ஓகேங்களா? அப்போ அவங்க சித்தி இருக்காங்க இல்லையா, டேய் இறங்குடான்னு சொல்லிட்டு கீழே பிடிச்சி விழுட்டுறாங்க. நீ அந்த மடியில உட்காரணும்னா உனக்கு ஒரு தகுதி வேணும். என்ன தகுதி? என் வயித்துல பறந்துருக்கணும் நீன்னு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தகுதி இருக்கணும், நீ இப்போதைக்கு இல்ல, நீ போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து அந்த பையனுக்கு ரொம்ப வருத்தம், கவலை. ஏன்னா என் தம்பி விளையாடிட்டு இருக்கா, நான் வந்து விளையாடக்கூடாது எங்க அப்பா மேல. அது இல்லாம எங்க சித்தி சொல்றாங்க எங்க அப்பா வந்து ஒரு மறு வார்த்தையும் பேசாம அமைதியா இருக்காரு. அந்த அவமானத்தை தாங்க முடியல. ஏன்னா சத்திரிய குடும்பத்துல பிறந்த பையன் இல்லையா? ஓகே. நேரா போறான் அம்மா கிட்ட. அம்மா கிட்ட சொல்றான் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சித்தி எல்லாம் பண்ணாங்க. அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்திமான். சரிப்பா, உங்க சித்தி பண்ணதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா உங்க அப்பா நம்ம வீட்டுக்கு வர்றதில்ல, என்னையும் கண்டுக்கிறது இல்லை, நம்ம பாட்டுக்கு இங்க இருக்கிறோம், நம்ம நிலைமை அதுதானே, அவங்க சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவன் விடலை. ஆம், சரி உனக்கு வேணா ஒரு வழி சொல்றேன். ஓகே. நமக்கு வந்து எந்த கதியும் இல்லை கடவுளை விட்டா. கடவுளை நோக்கி நீ தவம் பண்ணு, உனக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கும்னு அப்படின்னு சொல்றான். ஓகேவா? ஸோ இதை வந்து ரொம்ப உற்சாகமா கேட்குறான் அவன், துருவன். ஸோ உற்சாகமா கேட்குறான். ஸோ காட்டுக்கு நடந்து போறான். ஓகேவா? காட்டுக்கு நடந்து போறாரு. போற வழியில வந்து நாரதர் முனி வராரு. என்னப்பா எங்கப்பா போற துருவான் அப்படின்னு கேட்குறாரு. இது மாதிரி தவம் பண்றதுக்கு போறேன், இது மாதிரி எல்லாம் ஆச்சு, எனக்கு இன்சல்ட்டிங்கா இருக்கு, எங்க அப்பாவை விட பல மடங்கு ராஜ்யம் வேணும் எனக்குன்னு அப்படின்றாரு. டே நீ சின்ன பையன்டா. அந்த காடோ வந்து ரொம்ப அடர்ந்த காடு. ஓகேவா? மதுவன காட்டுக்கு போறாரு நோக்கி. ஓகே. ரொம்ப அடர்ந்த காடு, அங்க சிங்கம் புலி எல்லாம் நிறைய இருக்கும், நீ வந்து ராஜான்னு கூப்பிடுறாரு. பாருங்க, உங்களால எனக்கு வந்து நல்லது செய்ய முடியும்னா செய்யுங்க இல்லையா? தயவு செய்து என்ன திசை திருப்ப வேண்டாம் இல்லையா? நீங்க வந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்றார். எனக்கு உதவ முடியுமா? ஸோ இது எதுக்கு பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாரதர் வந்து டெஸ்ட் பண்றார், அவன் எவ்வளோ அளவுக்கு திடகாத்தமா இருக்கிறான்னு சொல்லிட்டு. நாரதரை கிருஷ்ணர் தான் அனுப்பிச்சு வைப்பார். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, புள்ள வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீடனா ஏத்துக்கிட்டு அவருக்கு மந்திரம் கொடுக்குறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை கொடுக்குறார். துருவனும் அந்த மந்திரத்தை வச்சுட்டு உச்சாடம் பண்றார். எப்படி பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, முதல் மாசம் வெறும் பழங்களை சாப்பிட்றார். எத்தனை நாளைக்கு ஒரு முறை? 3 நாளைக்கு ஒரு முறை பழங்கள் சாப்பிட்றார். ஒரு மாசம் போச்சா, 2வது மாசம் அங்க இருக்கக்கூடிய உலர்ந்த புற்களை சாப்பிட்றார். ஓகேங்களா? 6 நாளைக்கு ஒரு முறை. 3வது மாசம் வந்து தண்ணியை குடிக்கிறார். 9 நாளைக்கு ஒரு முறை. ஓகே. 4வது மாசம் காற்றை மாத்திரம் சுவாசிக்கிறார். 12 நாளைக்கு ஒரு முறை.
ஓகே. 5வது மாசம் தன்னுடைய மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்றாரு. ஓகே. ஒரு கால்ல நின்று தவம் பண்றான். ஓகேங்களா? மனசு வந்து சரியான நிலையில இருக்கு, பகவான் மேல இருக்கு. ஸோ ஒரு கால் அந்த கட்டவிரல் வந்து அழுத்துறதுனால அது வந்து பூமிக்கு வந்து ப்ரெஷர் ஆகுது. ஓகேவா? எப்படி ஒரு யானைய ஒரு படகுல எடுத்துட்டு போனா அந்த படகு என்ன ஆகும்? அது மாதிரி பாரம் வந்து அந்த பூமி மேலே விழுது. அப்புறம் வந்து அந்த மூச்சு கண்ட்ரோல் பண்ணாரு இல்லையா? அதனால இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன், இந்த பிரபஞ்சம் எல்லாமே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள்லாம் பயப்படுறாங்க, என்னடா இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விஷ்ணு கிட்ட வந்து பிரார்த்தனை வைக்கிறாங்க. அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே தேவர்கள்லாம் இப்படி வழிபடுறத பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கருட வாகனத்துல கிளம்பி வராரு. ஓகே. மதுவன காட்டை நோக்கி வரார். நோக்கி வராரு. பார்க்குறாரு துருவனை. துருவனுக்கு வந்து ஒரு சந்தேகம். என்னடா என்ன தவம் பண்ணிட்டு இருக்காருல்ல, தான் இருதயத்துக்குள்ள ஒரு அழகான வடிவத்தை பார்த்து தவம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு அழகான முகம் தெரியுது. இப்போ என் கண்ணு முன்னாடி வேற ஒண்ணு தெரியுதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறார். கண்ணை திறந்து பார்க்கல, கண்ணு முன்னாடி தெரியுது, தெரியும் இல்லையா நமக்கு? ஸோ எது உண்மைன்னு அப்படின்னு பார்க்குறார். அவரால் புரிஞ்சிக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு பார்க்குறார். பார்த்த சாட்சாத் பகவான் விஷ்ணுவே வந்து நிற்கிறார். பார்த்து திகைப்புல வந்து சந்தோஷம் அடைகிறார். அச்சச்சோ, இவ்வளோ அழகா இருக்காரு பகவான் விஷ்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேச்சு வரல. ஓகே. இவ்வளோ இருக்கிற நான் விட்டுட்டு அல்பமா ஒரு உடைந்த கண்ணாடி துண்டுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணனே, எங்க அப்பாவோட பெரிய ராஜ்யம் வேணும்னு சொல்லிட்டு முழு முதற் கடவுளே என் முன்னாடி வந்திருக்காரு, ஒரு வைரமே வந்திருக்குது. நான் என்ன கேட்டேன்? உடைந்து போன ஒரு கண்ணாடி துண்டை கேட்டு நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே, எனக்கு எதுவும் வேணான்னு நினைக்கிறார். ஓகே, வேண்டான்னு சொல்றார். ஓகே. அவருக்கு வந்து பேச முடியல. அவரை பார்த்து புகழ்ந்து அவருக்கு வந்து பாடல்கள் சொல்லணும்னு ஆசை. ஓகேவா? ஆசை. ஆனா அந்த சின்ன வயசுல 5 வயசு பையன், பக்குவம் ஞானம் இல்ல. அதனால பாக்குறாரு, இவன் எதுவுமே பேச மாட்டேன்றாரேன்னு சொல்லிட்டு உடனே கடவுள் வந்து தன் சங்கை எடுத்துட்டு ஒரு தலைமையில கொட்டார். ஓகே. அப்ப என்ன ஆகுது? ஆத்ம ஞானம் வருது. கடவுளை புகழ்ந்து பாடல்களை படிக்கிறார். ஓகேங்களா? சோ எனக்கு வந்து உங்களுடைய ஞானத்தை இருந்தா எனக்கு போகணும், எனக்கு எதுவும் வேண்டான்னு அப்படின்னு சொல்றாரு. பட் இருந்தாலும் பகவான் கிருஷ்ணன், நீ கேட்டலப்பா, உங்க அப்பாக்குனா பெரிய ராஜ்யத்தை நான் கொடுக்குறேன், நீ அரசாலம் பண்ணு. அப்புறம் பாத்தீங்கன்னா துருவன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனநிலை திடமா இருக்கு. எதை பார்த்தும் அவர் வந்து டிஸ்டர்ப் ஆகல. கடைசி வரையும் கிருஷ்ண உணர்வுலே இருந்தாரு. அதை பார்த்துட்டு கடவுள் என்ன பண்ணாரு, அவருக்கு துருவ லோகம்னு சொல்லி துருவ நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த லோகத்தை கொடுத்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் போகும் காலம் வந்துச்சு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு விமானம் அனுப்புறாரு கடவுள். இவர் ஏறி கிளம்பிட்டார். அப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பி வரார். எதுக்கோசம் யாராவது சொல்லுங்க. அவங்க அம்மாவுக்காக. அம்மா. ஹரே கிருஷ்ணா. சோ அம்மாவே அம்மாவுக்காக. ஏன் திரும்பி வந்து நம்ம அம்மாவை கூட்டிட்டு போறார். ஏன்னா அம்மா தானே எனக்கு வழிகாட்டி கொடுத்தாங்க, கிருஷ்ணர் கடவுள் யாரு, அவரை போய் அணுகணும்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டிட்டு போறோம். சோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி என்ன கதை பார்த்தோம்? நாத்திகர்களான மனைவிகளை பார்த்தோம் இல்லையா? இப்ப அம்மா வந்து கணவனால கைவிடப்பட்ட ஒரு மனைவி வந்து பாத்தீங்கன்னா பையனை நல்ல வழி நடத்துனாங்க. அந்த பையனும் ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து டெசிஷன் எடுத்தான். அதுதான் அங்க இம்பார்ட்டன்ட் இல்லையா? எனக்கு வந்து பொருள் வேணும்னு கேட்கல, கடவுள் வேணும்னு சொல்லிட்டு ஸ்மார்ட்டா போனோம். பொருள் வேணும்னு போன பையன் என்ன ஆனா, கடவுள் நீங்க போதும்னு சொல்லிட்டார். பட் கடவுள் என்ன கொடுத்தாரு? ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டார் இல்லையா? சோ அதனால கடவுள் வந்து நமக்கு ஆர்டர் சப்ளையர் இல்ல, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆனா முட்டாள்கள் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க எல்லாம் வந்து அறியாமையில இருக்காங்க. ஆனா இந்த துருவ மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா திருப்தியா இருக்கிறார். ஓகே. முழுமையான திருப்தி அடைகிறார். அவனுக்கு எதுக்குமே வேணும்னு ஆசைப்படல. ஓகே. ஸோ இதுதான் துருவ மகாராஜா ஸ்டோரி. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஞானிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பத்தியில இருக்கு. பொருள் சார்ந்த விஷயத்த வந்து பொருள் சார்ந்த விஷயத்துக்கு வந்து விஷயங்கள் மீது பற்று வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மெட்டீரியல் திங்ஸ் வந்து ஃப்ளிக்கரிங் மைண்டை கொடுக்கும். அந்த ஃப்ளிக்கரிங் மைண்டுனால மனம் வந்து தடுமாற்றிட்டே இருக்கும் இந்த பொருள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது
இல்லையா? அங்க இங்க மனசு போயிட்டே இருக்கும். அதனால இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனசு வந்து 3 விதமான உந்துதலுக்கு ஆக்குது சிக்கலுக்குள்ள. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆம், தன்னுடைய லாபம், பொருளாதார லாபம் இருக்கு இல்லையா, எப்படி கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான வேலை பார்ப்பான். இன்னொருத்தன் வந்து பாத்தீங்கன்னா, தனது செல்வத்தால் மா நான் ரொம்ப பணக்காரன், எல்லாரும் என்னை வந்து வணங்கணும் அப்படின்னு நினைப்பான். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, நான் நிறைய செல்வாக்கோட இருக்கேன், என்னோட புகழ் வந்து 8 திக்கிலும் பரவணும்னு சொல்லிட்டு நினைப்பான். ஓகேவா? இந்த பொருள் சார்ந்த ஞானி கிட்ட இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. என்னன்னா, எல்லா பொருள்களும் வந்து எப்படியாப்பட்டது இந்த உலகத்துல எல்லாமே சிக்கலை உண்டாக்கக்கூடியது. இந்த பௌதிக விஷயத்துல பொருள்கள் மேல யார் பற்றுதல் வச்சிருக்கானோ அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வரும். ஏன்னா, எனக்கு நிறைய அழகு இருக்குன்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தங்க அவங்க வந்து நிறைய காம்படிஷனை ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? நிறைய பொருள் இருக்குன்னா அவன் என்ன நினைக்கிறான், என்னை எல்லாரும் வணங்கணும், நான் ரொம்ப பெயரோட இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? இதனால அவனுக்கு என்ன ஆகுது, இதெல்லாம் வந்து அஜ்ஞானத்தால இருக்குது. இது எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் சம்பந்தப்பட்டதுனால வருது. ஓகேங்களா? அவன் இன்னும் வந்து தன்னை இந்த உடல் நினைச்சிட்டு இருக்கறனால இத்தனை எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதே அவன் வந்து இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடல் இறந்து போன பிறகு அது ஒரு பணக்காரனும் இல்லை, ஒரு ஏழையும் இல்லை, ஒரு ஆன்மீக ஆன்மா அது இல்லையா? இல்ல, அவனுடைய கர்மாப்படி மற்றொரு உடம்புக்குள்ள போறான். ஓகேவா? இது வந்து யார் தெரிஞ்சு வச்சிருக்கான்? ஞானி. இதை தெரிஞ்சிருக்கிறதுனால அவன் வந்து குழப்பம் அடைய மாட்டான். ஓகே, அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்படின்னா இப்போ ஒரு கேள்வி, அப்ப பொருள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம செய்யற வேலையெல்லாம் என்ன நமக்கு தொந்தரவா? நம்ம மேல 3 விஷயம் பார்த்தோம் இல்லையா? அப்படின்னா நம்ம பொருள் தேடக்கூடாதான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? பொருள் தேடக்கூடாதா அப்படின்னு கேட்ட தேடணும். எவ்வளவு அளவுக்கு தேவையோ அவ்வளவு அளவுக்கு மாத்திரம் தேடணும். அதுக்கு அடுத்த பத்தியில ஒரு அழகா பதில் சொல்றாரு. அதாவது பிளெயின் லிவிங் அண்ட் சாதாரண வாழ்க்கை மற்றும் உயர்ந்த சிந்தனை, அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய இடத்துல வந்து பிரச்சனையே இருக்காது. ஓகே, நம்ம இப்போ அப்படி இருந்தாதான் இப்போ நம்மளால யாரு கூட உறவு வச்சுக்க முடியும்? கிருஷ்ணர்கிட்ட உறவு வச்சுக்க முடியும். அந்த உறவு வந்து நீடிச்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல செவ்வையான இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ வந்து நம்ம கடவுளுடைய இருப்பிடத்துக்கு திரும்பி போவோம். அது வந்து உறுதின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஓகேவா? ஸோ பட் இந்த உலகத்துல இருக்கோம் இல்லையா நம்ம எல்லாரும், இதனோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்ச சூழ்நிலை இப்படி படைக்கப்பட்டிருக்கு, நம்ம இன்னைக்கு எல்லாம் இங்க இருக்கிறோம்னா நம்ம உறவை கிருஷ்ணர் கிட்ட வந்து புதுப்பிச்சுக்கணும். புதுப்பிச்சுக்கிட்டு அவர் நமக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாரு. நீ திரும்பி வாப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எதை வேணுமோ கொடுக்குறாரு. காசு வேணுமா, என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அனுபவிச்சுட்டு அட்லீஸ்ட் அப்புறமாவது என்கிட்ட வா அப்படின்னு சொல்றாரு. நீ வந்து சன்னியாசியா இரு, பிரம்மச்சாரியா இரு அப்படின்னு எங்கேயும் சொல்லல. நீ அனுபவிச்சுட்டு கூட நீ உனக்கு எது வேணாலும் என்கிட்ட வந்து கேளுன்னு தான் கிருஷ்ணர் சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கமாகவும் இருக்கணும். இந்த உறவை புதுப்பிச்சுட்டு, இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த இடத்துல நம்ம 3 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கத்துப்போம் இந்த பேராகிராஃப்ல. நம்ம வாழ்க்கையின் முக்கிய நோக்கம் அவர்கிட்ட இருக்கிற உறவை நம்ம புதுப்பிச்சுக்கணும். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய நிலம், தானியம், பழங்கள், பால், தங்கும் இடம், ஆடை எல்லாமே யாரால வழங்கப்பட்டது? கடவுளால் தான் இல்லையா? நம்மளால என்ன பண்ண முடியுது? அதெல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியுது, அது ஒண்ணுதான் இல்லையா? அப்புறம் இந்த கிருஷ்ண இயக்கத்தின் நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் அமைதியோட சந்தோஷமோட வாழணும். இத வந்து கிருஷ்ண உணர்வு இந்த இஸ்கான் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குது. ஓகேவா? சோ நம்ம கிட்ட இப்ப இருக்குது, போதிய அளவுக்கு எல்லார் வீட்லயும் நமக்கு என்ன இருக்கு? உணவு இருக்குது, தங்கறதுக்கு இடம் இருக்குது, பாதுகாப்பா இருக்கிறோம். அப்புறம் அவரவருக்கு தேவையான பாலியல் உறவுகள் வந்து கடவுள் கொடுத்துருக்கார். எனக்கு இன்னும் வேணும், அதிகமா வேணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? அதிக ஆசை பண்ணக்கூடாது இல்ல. எனக்கு 2 வீடு வேணும், 4 கார் வேணும், அப்படிலாம் ஆசைப்படக்கூடாது. இருக்கிறதுல திருப்தி பண்ணிக்கோ, கொடுத்துருக்காரு இல்லையா? இதே இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? சோ அதனால நீ என்ன பண்ணு, சாதாரணமா வாழ்க்கைய வாழு. சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங், இங்கிலீஷ்ல சொல்லணும்னா. ஸோ உயர்ந்த சிந்தனையோட நம்ம வாழணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிக்கலுக்குள்ள நம்ம இருக்க மாட்டோம். சிக்கலுக்குள்ள பிணைஞ்சு இருக்க மாட்டோம். ஆ, அந்த உச்சக்கட்டத்திற்கு நம்ம போகணும். ஓகேவா? ஸோ ஏதாவது கம்பெனி வந்து ஏதாவது மேனுஃபேக்சர் பண்ணுதா சாப்பாடை? நிலத்துல தானே இன்னும் வந்து சாதத்தை வந்து அறுவடை பண்றாங்க, நெல்லை.
இல்லையா? எந்த ஒரு கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ எதுவும் வந்து அரிசியை வந்து இன்னும் தயாரிக்கல, இல்லையா? அதே மாதிரி பாலினத்தையும் வந்து அது உற்பத்தி செய்யலைன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்ணியிருக்கார். ஸோ நமக்கு தேவை என்னவோ எல்லாத்தையும் கடவுள் கொடுத்து வச்சிருக்கார். நம்ம ஏன் இந்த விஷயங்களை கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இல்லையா? இல்லையா? ம். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு இப்போ எல்லாமே ஃப்ரீயா இருக்குது, இல்லையா? நம்ம கிளாஸஸ் எல்லாமே அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம ஆன்மீகல முன்னேறணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த பத்தியில் பார்த்தீங்கன்னா, பட் நம்ம வந்து துரதிருஷ்டசாலியாக இருக்காரு. எல்லா வசதியும் கொடுத்துருக்காரு. நம்ம இந்த யுகம் கலியுகத்தில் இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா குறுகிய காலம்தான் இருக்கு. சத்தியலோகத்துலலாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்காக ஆயுசு வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தான். அதனால தான் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் சாதாரணமாக தியானம்லாம் பண்ணிட்டு இருந்தான். 1 லட்சம் 2 லட்சம் வருஷங்கள் தியானம் பண்ணான். அப்போ எவ்வளோ நாள் வாழ்ந்திருப்பான், இல்லையா? ஸோ நம்ம ஆயுட்காலம் வந்து ரொம்ப குறுகிய காலம். மந்த புத்தி இருக்கு நமக்கு, இல்லையா? எதையுமே அவ்வளோ சீக்கிரம் புரியாது நமக்கு. மந்த புத்தி இருக்கும், எல்லாத்துக்கும் சண்டை போடுவோம். இங்க வந்து ஏமாற்று, இல்லையா? எல்லாமே நிறைய இருக்கு. இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே. அப்படி இருந்தும் இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். அது என்ன? ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து உகந்தது இருக்குதுப்பா அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்கன்னா, ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியத. நீ என்ன பண்ணு, எப்பொழுதும் இந்த மகா மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டே இரு அப்படின்னு சொல்றார். ஓகே. நீ எங்க இருக்கிற அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. குடிஸ்ல இருக்கிறியோ, ஆஃபீஸ்ல இருக்கிறியோ, நரகத்துல இருக்கியோ, இல்லை சொர்க்கத்துல இருக்கியோ, எங்க இருந்தாலும் பரவாயில்ல. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்ன பண்ணு நீ? நம்ம எல்லாம் இந்த சேர்ந்து ஒரு முறை சொல்லலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம நான் ஹரே கிருஷ்ண நாமைவி கேவலம் கலவு நாஸ்தியேவ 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 கதிர் அந்நியதா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எல்லாரும் இப்போ அன்மியூட் பண்ணிக்கிட்டு ஒரு முறை சொல்லலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ஹரே. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே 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 हरे ஹரே ராமா कृष्णा கிருஷ்ணா हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா कृष्णा कृष्णा கிருஷ்ணா हरे हरे கிருஷ்ணா ஹரே ஹரே हरे ஹரே हरे ராம் ஹரே ராமா. சொல்லுங்க हरे மாதாஜி. ஹரே राम ராம ஹரே ஹரே ராம ராமா ராம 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 ஹரே ராம ஹரே. ஹரே ஹரே हरे இது வந்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது தொடர்ந்து ஜெபிங்கன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். இது சொல்றதுனால எந்த செலவும் இல்லப்பா, இதுக்கு எந்த தடையும் இல்லை, எந்த ஜாதியும் தேவையில்லை, மதம் தேவையில்லை, நிறம் தேவையில்லை. யார் வேணும்னாலும் எந்த நேரத்துல எப்படி வேணாலும் சொல்லலாம்னு சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ நமக்கு எல்லாத்துக்கும் ஈஸியானது, இல்லையா? ம். ஸோ இதை பண்ணலாம். அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது ஒருத்தன் வந்து இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்துல வந்து கிருஷ்ண கான்சியஸோட வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து என்ன எப்படி எடுத்துட்டு போவான் தன்னுடைய வாழ்க்கை கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா, அவனை கைட் பண்றதுக்கு ஒரு ஆன்மீக குரு கிருஷ்ணரை அமுச்சு விடுவாரு. அப்போ அவன் கண்டிப்பா வந்து எங்க வருவான்? கடவுளுடைய லோகத்துக்கு நிச்சயமா திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் கிருஷ்ணரே. ஓகேவா? இந்த கிருஷ்ண கான்சியஸ் அவனுக்கு அந்த மைண்ட்ல கான்சியஸ்னஸை மாத்தினான்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அர்ஜுனன் வந்து ஆக்குபேஷன் தொழில் உணர்வை வந்து மாத்தல, இல்லையா? கிருஷ்ண உணர்வை தான் அவன் அவன் எடுத்துக்கிட்டான். ஓகே. அது மாதிரி நம்மளும் அதை எடுத்துக்கணும். இந்த ஒரு ஸ்லோகம் இருக்கு, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாரிக்காய் பெரியக்காய் வருது மாதாஜி. பகுனாம் ஜனனாம் அந்தே ஞானவான் மாம் உச்சந்தே வாசுதேவ சர்வம் இது விதிச மகாத்மா சுதுர்பலஹ. ஹரே கிருஷ்ணா. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். பகவத்கீதை 7:19. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து எடுத்த உடனே வந்து கடவுளை ஏத்துக்கிறது இல்லை. எவ்வளோ நாள் எடுத்துக்கிறான்? பல பல பிறவிகள் எடுத்துக்கிறான் அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் தான் திடமா நின்றுட்டு இருக்கிறவனை வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? மிக பெரிய ஆத்மா அது, அதுவும் மிக அரிதானதுன்னு அப்படின்னு சொல்றாரு. எப்படி வந்து மாரத்தான் போட்டியில ஓட்டப்பந்தயத்துல வந்து ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் இருப்பாங்க, இல்லையா? அது முடிவுல எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு சிலர். அதுல யாரு வெற்றி அடைந்தது, முதல் பிரைஸ் கிடைக்குது? ஒருத்தருக்கு தானே. அது மாதிரி சொல்றார்.
அந்த ஆத்மா வந்து பெரிய ஆத்மா, மகாத்மா. அது வந்து அரிதானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ கடவுளை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் எத்தனை பேர் சரணடைகிறோம் முழுமையா, அதுதான் இங்க கேள்வி. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த பத்தில இந்த தத்துவ ஆராய்ச்சியாளர் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை. பட் எப்படின்னா, வேதங்களை சொல்லியிருக்கு டக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணி பண்ணி என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பல ஜென்மங்கள் எடுத்துப்பாங்க. அந்த அறிவு பக்குவத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு, அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். ஓகே. ஸோ அப்படி வந்தா பல பிறவிகளுக்கு அடுத்தது என்கிட்ட வருவான் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஓகே. தத்துவ வித்து என்று அழைக்கப்படும் பல்வேறு வகையான ஆழ்நிலைவாதிகள் உள்ளனர். ஓகேவா? தத்துவ வித்துன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கடவுளை ஆராய்ச்சி அரைஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நிலைவாதிகள், அதாவது டிரான்ஸ்டென்டலிஸ்ட். ஓகே. தத்துவவாதின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து கடவுளை வந்து உண்மையாக அறிந்தவர் தான் வந்து தத்துவவித். ஓகேங்களா? ஸோ இந்த தத்துவவித் வந்து பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத், அதை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்சல்யூட் ட்ரூத்னா என்ன? ஃபர்ஸ்ட், அங்கே வந்து இரட்டிப்பு தன்மையே இல்லை. முழுமையான தத்துவம்னா அங்கே இருமை இல்லைன்ற அந்த ஒருத்தன் புரிஞ்சுக்கினாதான் அவன் தான் வந்து தத்துவவித்துன்னு சொல்றான். இந்த உலகம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே எல்லாமே இரட்டிப்பு இருக்கு. காலை இருந்தா மா இரவு இருக்கு இல்லையா, வெளிச்சம் இருட்டு, சுகம் துக்கம், எல்லாமே வந்து இங்க இரட்டிப்பு இருக்கு. ஆனா அந்த லோகத்துல வந்து என்ன இருக்கு, அந்த கடவுள் இருக்க லோகம், அவரே வந்து அப்சல்யூட் ட்ரூத். கிருஷ்ணர் வேற இல்லை, அப்சல்யூட் ட்ரூத் வேற யாரும் இல்லை. அது எல்லாமே வந்து இரட்டிப்பு இல்லாதது, இருமை இல்லாதது. அதுதான் வந்து முழுமையான சத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் வந்து ஒரு முழுமையான சத்தியம் எவன் உணர்ந்துக்கிறானோ அவனுக்கு பெயர் வந்து தத்துவவித். ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து கடவுளை வந்து நம்ம 3 நிலையில புரிஞ்சுக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒளி ரூபத்துல இருக்கிறாரு, பிரம்ம ஜோதி ரூபத்துல இருக்காருன்னா அது பிரம்மம். 4 கை ரூபத்துல இருக்காருன்னா அது பரமாத்மா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 2 கை ரூபத்துல கையில புல்லாங்குழல் வச்சுட்டு தலையில மயில்பீலி வச்சுட்டு பட்டு பீதாம்பரம் போட்டுட்டு இருந்தா அது வந்து பகவான் கிருஷ்ணர். இந்த 3 நிலையில வந்து ஒரு மனுஷன் கடவுளை புரிஞ்சுக்கிறான், அவனுடைய மனப்பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிறான். ஓகேங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் இங்க சொல்றாரு. நம்ம கண்ணோட்டம் எப்படி இருக்கோ நம்ம கடவுளை அப்படி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது கொஞ்சம் பேர் பிரம்மன் நினைப்பாங்க, கொஞ்சம் பேர் பரமாத்மான்னு நினைப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பகவான் நினைப்பாங்க. ஒரே கடவுளை தான் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து என் கையில வந்து ஃபோன் இருக்கு. ஓகேவா? நீங்க இப்படி இருந்து பார்த்தா ஒரு ஷேப்ல தெரியும். இதே நான் இப்படி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த டைமென்ஷன் தெரியும். எனக்கு மாத்திரம்தான் எல்லா டைமென்ஷனும் தெரியும், ஏன்னா அது என் கையில இருக்கு. ஆமா இல்லையா? நம்ம கையில ஒரு பொருள் நம்ம வச்சு பார்க்கறதோ, நான் ஒரு பக்கமா காமிச்சேன்னா உங்களுக்கு வேற மாதிரி தெரியும் இல்லையா? அது மாதிரி ஒருத்தருடைய கற்பனைக்கு ஏத்த மாதிரி தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றது. இங்க ஒரு உதாரணத்துக்கு பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தன் பயணம் பண்ணிட்டே இருக்கான். நம்மளுக்கு கூட இந்த விஷயத்த வந்து ரியலைஸ் பண்ணியிருப்போம் நிறைய பேர். ஓகேவா? அதாவது பயணம் பண்ணிட்டே இருக்கும்போது தூரத்துல ஒரு மலை தெரியிற மாதிரி இருக்கும். அப்போ எவ்வளோ பெருசா இருக்குன்னு நினைப்போம், இந்த வடிவத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு போவோம். இன்னும் கொஞ்சம் கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வெறும் கல்லை மாத்திரம் மலையை மாத்திரம் பார்த்தவங்க நம்ம இப்ப அங்க இருக்கக்கூடிய மரங்கள் தாவரங்கள்லாம் மரங்கள் தெரியும் இல்லையா? அந்த கிட்ட போகும்போது மரங்கள் தெரியும், இலைகள் தெரியும். இன்னும் அதுல மேல நடந்து போகும்போது என்ன தெரியும் நமக்கு, அங்க வேற என்னெல்லாம் இருக்குன்ற எல்லா விஷயத்தையும் நமக்கு தெரியும், விலங்குகள் எல்லாம் இருக்குன்றது தெரியும். ஃபர்ஸ்ட் மலை கல்லு மாத்திரம் தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் கிட்டத்துல வந்தோம் அங்க இருக்கக்கூடிய மரங்கள் தெரிஞ்சிச்சு. இன்னும் அது மேல ஏறி நடக்கும்போது அங்க என்னென்ன வகையான மரங்கள் இருக்கு, என்னென்ன தாவரங்கள் மற்றும் விலங்குகள் எல்லாம் இருக்குன்றது, நீர்த்தேக்கம் எல்லாம் என்ன இருக்குன்றது நமக்கு தெரியுது இல்லையா? பல விஷயங்களை நான் தெரிஞ்சுப்போம் நடந்து போகும்போது இல்லையா? ஆமாவா இல்லையா? இந்த 3 நிலை இருக்காங்க. அதுதான் வந்து சேம் திங் கடவுளை புரிஞ்சுக்கிறது கூட அப்படின்றார். ஓகேவா? இன்னும் முனிவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்கள் பூரண உண்மையை வந்து வேற வேற மாதிரி தெரிஞ்சுக்கிறார். இங்க ஒரு உதாரணம் சொல்றார். நம்ம வீட்டுல காலையில எழுந்த உடனே வந்து நம்ம கதவை திறக்கிறோம் இல்ல ஜன்னலை திறக்கிறோம். அப்ப என்ன, சூரிய கதிர்கள் வருது இல்லையா? சில பேர் என்ன நினைச்சுப்பாங்க, அந்த ஒளி கதிர்கள் வருது இல்ல, அதை தான் சில பேர் சூரியனே நினைச்சுப்பாங்க. ஓகேவா? அந்த சூரியன் தான் வந்து பிரம்ம ஜோதிக்கு ஒப்பிடுறாங்க. ஓகேவா?
அது இல்லாம கொஞ்சம் பேர் என்ன நினைப்பாங்க, சூரியன் வந்து ஒரு வட்ட வடிவத்துல இருக்காரு, இது இல்ல அளவுக்கு லென்த்து பிரெத்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? அவங்க வந்து கடவுளுடைய இரண்டாவது நிலையான பரமாத்மா வந்து உணர்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளானட், அது சூரிய கடவுள் அங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மூன்றாவது நிலை இருக்கிற வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் நிலைய புரிஞ்சுக்கிறவன் தான். ஓகேங்களா? மூணு விஷயம் புரிஞ்சுச்சுங்களா? சன்ரேஸ், சூரிய கிரணங்கள். ஓகே, சூரிய கிரணங்கள், சூரிய ஒளின்னு சொல்லியிருக்காங்க, சூரிய வட்டை, அப்புறம் சூரியன். ஓகேவா? இந்த மூன்று நிலைகள் இருக்குது. இததான் வந்து காட் ரியலைசேஷன்ல மூன்று நிலைகள் சொல்றாங்க. ஓகேவா? ஆனா எல்லாமே உண்மைதான். ஓகே, ஆனா இதுல மூணுத்துலயும் எதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும், எது பெஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா பகவான், பகவான் கிருஷ்ணர். இல்லையா? இந்த இம்பர்சனலிஸ்ட் அருவவாதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதியை நினைப்பாங்க. அதுவும் கடவுளுடைய ஒரு பங்கு தான், அவர் உடம்புல வரக்கூடிய எஃப்லுஜன்ஸ். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து பகவான் ஃபார்மை எடுத்துக்கணும்னு சொல்றார். ஓகேவா? இந்த பூமி பாத்தீங்கன்னா 5 விதமான விஷயங்களால ஆனது. அதாவது பூமி, நீர், நெருப்பு, காற்று, விண்வெளி. இல்லையா? இதே மாதிரி 5 கூறுகள் வந்து வேற வேற கிரகத்துல இருக்கு. எப்படி இருக்குன்னா அந்த ப்ரொபோர்ஷன் வந்து சேஞ்ச் ஆகுது. சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க மாதாஜி. நம்ம இட்லிக்கு தோசைக்கு மாவு ஆட்டுவோம் இல்லைங்களா? அதே வந்து கொஞ்சம் கட்டியா வச்சு நம்ம ஊத்துனோம்னு வச்சுக்கோங்களேன், இட்லி ஆகும். கொஞ்சம் தோசை ஊத்துனோம்னு அதை கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் கரைச்சிப்போமா, அதுல வந்து வேற ஏதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு குழி பணியாரம் மாதிரி செஞ்சு ஆஹ் அது குழி பணியாரம் ஆகுது இல்லையா? அந்த குழி பணியாரம் கடாயில ஊத்துன அது மாதிரி இந்த பல கிரகங்கள் இருக்கு. இது எல்லாமே 5 காம்போனன்ட்லாம் தான் ஆனது. ஓகே, பட் அளவுகள் அந்த கூறுகள் வந்து வேறுபடுது. இப்போ நம்ம பூமியில எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எர்த்துல வந்து பூமி வந்து அதிகமா இருக்குது. ஓகே, வேற கிரகத்துல வந்து நெருப்பு காம்போசிஷன் வந்து அதிகமாகும். ஓகே, நான் காமிக்கிறேங்க. இவ்வாறு சில கிரகங்களில் பூமி முக்கியமானது, நெருப்பு முக்கியமானது, சில இடத்துல நீர், சில இடத்துல காற்று. ஸோ ஒவ்வொரு இடத்துல வந்து ஒன்று ஒன்று முக்கியமாகுது. ஓகேவா? நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த கிரகத்துல தான் நம்ம உயிர்வாழிகள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு. விஞ்ஞானிகள் அதுவும் சொல்றாங்க. பட் அப்படி இல்லை. வேத இலக்கியங்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு வகையான உடலை கொண்ட உயிரினங்களால தான் இந்த கிரகங்கள், எண்ணற்ற கிரகங்கள் வந்து நிரப்பப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்றது. நம்ம வேதத்துல இருக்கிறது வந்து சொல்றதை நம்ப மாட்டோம் இல்லையா? அறிஞர்கள் போயிட்டு, இந்த சயின்டிஸ்ட் போயிட்டு கண்டுபிடிச்சிட்டு வரதை நம்புறோம் இல்லையா? ஆ, அவங்க வந்து இன்கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு கிரகத்துல வந்து நெருப்புத்தன்மை அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெருப்புல வாழக்கூடிய ஒரு உயிரினத்தை கடவுள் படைச்சிருக்கார். நமக்கு தெரியல புரியலன்றதுனால அங்க இல்லாம இல்ல. எல்லா பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணது பகவான் இல்லையா? சோ இதை நம்ம வேதங்களும் சொல்லிக்க, அதனால இதை ஏத்துக்கணும். நெக்ஸ்ட் யாராவது ஒருத்தங்க ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யாந்தி யாந்தி தேவா விரதா தேவன் பித்தன் யாந்தி பித்ருவிரதா பூதானி யாந்தி பூதே ஜெயா யாந்தி மத்யாஜினோ பிமாம். இங்க ஹரே என்ன கிருஷ்ணா. சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. சோ யாரை வழிபடுறாங்களோ அந்த லோகத்துக்கு போறாங்க. இப்போ ஒருத்தன் தேவர்களை வழிபடுறான்னு வச்சுக்கோங்களேன், தேவலோகத்துக்கு போறான். முன்னோர்களை வழிபடுறான்னா அவன் பித்ரு லோகத்தை வழிபடுறான். வழிபடுறவரு வந்து முன்னோர் இருக்கிற பித்ரு லோகத்துக்கு போறார். அதே கிருஷ்ணரை வழிபடுறவங்க வந்து கோலக்குல விருந்தாவனத்துக்கு போறாங்க. சரி, நம்ம எங்க போகணுன்றதை நம்ம டிசைட் பண்ணிட்டு அவங்கள வந்து வழிபடணும். நம்ம யாரை வழிபடலாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்- கிருஷ்ணரை கிருஷ்ணரை தானே வழிபடும். வழிபடுறோம். கிருஷ்ணரை வழிபடணும். ஓகேவா? சோ அப்ப நம்ம எங்க போவோம்? பிருந்தாவனத்துக்கு போவோம். வெரி குட், சூப்பர். அங்க போனா என்ன ஆகும்? முக்தி தாங்க மாதாஜி, திரும்ப நமக்கு பிறப்பு கிடையாது. ஹரிபோல். ஸோ நம்ம எல்லாரும் கிளாரிட்டியோட இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அங்க போனோம்னா நமக்கு என்ன வேணும்? பக்தி வேணும். இல்ல, பக்தி வேணும். ஸ்கிரீனை பாருங்க, ஸ்கிரீனை பாருங்க. கிருஷ்ணரை அடையணும்னா முயற்சி முயற்சி பண்ணணும். ஆஹா, நம்ம ஸ்கிரீனை நிறைய பாருங்க. தகுதி வேணும் மாதாஜி. நம்ம நிறைய ஒரு நமக்கு தகுதி வேணும். இல்லையா, நம்ம ஒரு சினிமாக்கோ ஒரு பார்க்கோ போனோம்னா கூட என்ட்ரி டிக்கெட் கேட்குறாங்க இல்ல மாதாஜி?
ஆமாங்க மாதாஜி. இல்லையா? அது மாதிரி வந்து தகுதி வேணும். நம்ம அந்த தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்கணும் இல்லையா? அது மூலயமா நம்ம உள்ள நுழையலாம்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இப்போ வந்து ஆ, அந்த நாட்டுக்குள்ள போனோன்னே நம்ம என்ன நினைக்கணும்? அது அங்க என்ன இருக்குது என்ற பத்தி தெரிஞ்சுக்கணும். ஆமாவா இல்லையா? அது எப்படி தெரிஞ்சுக்கணும்? யார்கிட்டயாவது கேள்வி மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ வந்து பிரபுபாதா ஃபாரின்ல இருக்காரு இல்லையா? அங்க வந்து கேள்வி கேட்கிற பிரபுப்பா, நீ இந்தியாவுக்கு போகணும்னு ஆசைப்படுற. ஓகே, நம்ம எல்லாம் இந்தியாவில் இருக்கிறதுனால நமக்கு தெரியும் இது எப்படி இருக்குது, நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஓகேவா? அதை பத்தி அந்த நாடை பத்தி தெரிஞ்சுக்கோ. அப்ப தெரிஞ்சுக்கிட்ட அது அப்போ உனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அது மாதிரி கிருஷ்ணருடைய லோகம் வந்து பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்க போனோன்னே என்னென்ன வேணும் நம்ம பண்ணணுன்றதை நம்ம ஆரம்பிச்சுப்போம் இல்லைங்களா? ஜெபம் பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கணும், பக்தர்கள் சங்கம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? அதே மாதிரி கடவுள் இருக்கும் இடத்தை வசிக்கும் இடத்தை தகவல் எல்லாம் நீ சேர்த்துக்கோ, கேட்டுக்கோன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா எல்லாம் அங்க போக முடியாதுப்பா, அதையும் சொல்லிடுறாரு. நான் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸு. நான் எங்க ஊர்ல நான் தான் பெரிய ஆளு. நான் வந்து எனக்கு லெட்டர் கொடுத்தா நான் போயிடுவேன்னா போக முடியுமா? இப்போ திருப்பதிக்கெல்லாம் போனோன்னா ஒரு ஸ்பெஷல் எம்பி லெட்டர்லாம் வாங்கிட்டு போகலாம் இல்லையா? அது மாதிரி இங்க போக ஆமா. முடியுமா மாதாஜி? இதுல போக முடியாது. போக கடவுள் முடியாது. ஓகே, சூப்பர். ஸோ அங்கெல்லாம் போகிறதுக்கு எந்த லெட்டரும் எந்த சிபாரிசும் செல்லாது இல்லையா? அப்புறம் நம்ம இம்மீடியட்டாக இப்பவே போகணுன்னா கூட முடியாது. ஓகேங்களா? ம் அந்த வந்து அதை பற்றி அவரோட அனுகிரகம் இருந்தாக்கா போலாம் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. ஸோ அவருடைய லோகத்தை பற்றி இங்கே சொல்கிறாங்க ஒரு பிரம்ம சமீதையில். யார் படிக்கலையோ அவங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிந்தாமணி பிரகசத்மசு கல்பவீட்ச லட்சாதேஷு சுரவீர் அபிவா அபிபாதயந்தம் லக்ஷ்மி சகஸ்ர சத சம்பிரம சேவியமானம் கோவிந்த மாதிபுஷ்பம் தம் அகம் பஜாமி. கோவிந்தம் பஜாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. கோவிந்த மாதிபுஷ்பம். ஓகே, தேங்க்ஸ் சிந்தாமணி பிரபு. கற்க பிரபு ஆ பிரபு ஒரு நிமிஷம் பிரபு. டைம் ஆயிட்டு இருக்குது, முடிச்சிடல. மாதாஜி வந்துடுவாங்க. ஸோ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் எதை வந்து விவரிக்குதுன்னா, இந்த பிரம்ம சமீதை வந்து பிரம்மரால பாடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பிரம்மர் வந்து சொல்றாரு ஆன்மீக லோகம் எப்படி இருக்குன்னா, அங்கே வந்து சிந்தாமணி ரத்தின கற்களால் வந்து நிறைக்கப்பட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து இன்னொரு வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்ப விருட்சா, நினைத்ததை கொடுக்கக்கூடிய டிசையர் ட்ரீ, நம்ம விருப்பங்களை வந்து நிறைவேற்றக்கூடிய மரங்கள் அங்கே இருக்கு. அங்கே போனால் நம்ம தோசை செய்யணும், இட்லி செய்யணும், உப்புமா செய்யணும், எந்த ஒரு வேலையுமே இருக்காது. அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ண அது கொடுக்கும் இல்லையா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க? பரவாயில்லையே. என்னங்க மாதாஜி? பரவாயில்ல என்னன்னா. ஈஸி இல்லையா? கஷ்டமே இல்லை அங்க. ஆ, அப்புறம் வந்து உடனே போயிடலாங்க மாதாஜி, ஆ, உடனே போயிடலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை காமிச்சனே, நுழைய தகுதி. நுழைய தகுதி வேணும் இல்லையா? அது வளர்த்துக்கணும் நம்ம ஆட்டோமேட்டிக்கா இல்லையா? அதுக்கு கேட் தான் இந்த பாஸ். சத்சங்கம். படிப்படியாக நம்மளும் வளர்த்துக்கலாம். சரிங்களா? எல்லா கூட்டோடு ஒன்றா போயிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து சுரபி பசுக்கள். சுரபி பசுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பால் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் கொடுக்கும், மேக்ஸிமம் ஒரு 20 லிட்டர் கொடுக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர்ஸ் ஆஃப் மில்க் வந்து கொடுக்குங்களா அந்த பசுக்கள். ஸோ அங்கே வந்து பஞ்சமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். அங்கே யார் இருக்காரு? முழு முதற் கடவுளான கோவிந்தன் இருக்கிறார். அப்படியேப்பட்டவரை நான் வணங்குறேன்னு சொல்லிட்டு பிரம்மா தன்னுடைய பிரார்த்தனையில சொல்றார். ஓகேங்களா? ஸோ அங்க வந்து லட்சக்கணக்கான லக்ஷ்மிகள் இருக்காங்க, ஒருத்தவங்க 2 பேர் இல்லை, லட்சக்கணக்கான லக்ஷ்மிகள் இருக்காங்க. ஓகே, அந்த அந்த லோகம் தான் கோலோகல பிருந்தாவனம். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம போகணும்னு நினைக்க வேண்டிய இடம். இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்க வந்து நம்ம சாதாரணமாக பேசினா கூட பாடுற மாதிரி இருக்குமா? ஓகே, நம்ம நடந்து போனா ஆடுற மாதிரி இருக்குமா? யோசிச்சு பாருங்க எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆல்மோஸ்ட் அவருடைய ரூபத்தையும் அவருடைய ஐஸ்வர்யத்தையும் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. 4 கை ரூபம் கிடைக்கும் அவருக்கும். அந்த முக்தி பெற்ற ஆத்மாவுக்கு என்ன வித்தியாசம்னா, கௌஸ்துவ மணி ஒன்று தான் கொடுக்க மாட்டார், மித்ததெல்லாம் அவர் கொடுக்குறார். ஓகேவா? ஸோ அந்த லோகத்துக்கு நம்ம போகணும், நம்ம தயார்படுத்திக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்தது மாதாஜி இந்த ஒரு ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. अहं सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां वद भावसमन्विताः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன அனைத்து சொல்றாருன்னா, தேங்க்யூ மாதாஜி, நான் தான் மூலம். எதுக்கு? இந்த பௌதீக உலகத்துக்கும் சரி ஆன்மீக உலகத்துக்கும் நான் தான் மூலமே. எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வெளிப்படுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இது யாரு தெரிஞ்சுக்கிறானோ அவன் அந்த ஞானிகள் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு என் மேல முழு மனசையும் வைப்பாங்க. என்னையில தான் என்ன மேல மனசை வச்சுட்டு தே வில் என்கேஜ் இன் மை டிவோஷனல் சர்வீஸ் வர்ஷிப் மீன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? முழு மனதுடன் என்னை வழிபாடு செய்வார்கள், என்னோட பக்தி தொண்டில் வந்து ஈடுபடுவார்கள் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன 2 பத்தியில பார்த்தோம். 3 ஸ்டேஜஸ் ஆஃப் 3 நிலைகள் கடவுளை வந்து உணர்றது. அதை வந்து இங்க சொல்றாங்க பாருங்க. யார் ஒருத்தன் வந்து கடவுளை வந்து ஜோதி ரூபத்துல வழிபடுறானோ, ஓகே, அவனை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்க, பிரம்மத்தில் கவனம் செலுத்தி அவனை வந்து கடவுளை பிரம்ம வடிவமா வழிபடுறானோ அவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரம்மா பிரம்மாவாதீஸ்ன்னு சொல்றாங்க. இங்க எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. பிரம்மாவாதீஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பிரம்மஜோதியை வழிபடுறவங்கள வந்து பிரம்மாவாதி. அதே வந்து பரமாத்மனை வந்து ஒருத்தன் மனசுல ஏத்துக்கிட்டு அவனை வந்து வழிபடுற அவன் வந்து பரமாத்மாவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பரமபுருஷ பகவான் தான் எல்லா முழுமுதற் கடவுள், அவர் என்னோட இருதயத்துல இருக்காரு, அவரை வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்றவன் வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜ். ஓகேவா? அந்த தேர்ட் ஸ்டேஜ். ஓகே, தேர்ட் ஸ்டேஜ் வந்து அந்த ஸ்டேஜ் வந்து ரியலைசேஷன் ஆஃப் பகவான் அப்படின்னு சொல்றார். பரம புருஷனை உணர்தல். மூன்றாவதும் கடைசி நிலையான பரம புருஷனை பகவான் உணர்தல் ஆகும். ஓகேவா? இந்த உணர்தல்ல கூட பாத்தீங்கன்னா 3 நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்றார். ஓகே, எடுத்த பிறவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிறவியில் உச்ச முழுமையான உண்மையை அடையப்படுவதில்லை. ஓகே, பகுனாம் ஜென்மனாம் அப்படின்னு சொல்றார். ஓகே, என்ன சொல்றாரு அப்போ? பகுனாம் ஜென்மனாம் அந்தே, யாராலும் ஒரு ஜென்மத்துல முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. நாட் அட்டைன்ட் இன் ஒன் பர்த். அதுக்கு அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. பட் எவ்வளவு நாள்ல அடைய முடியும்னு பாத்தீங்கன்னா ஒரு வினாடியில் உச்சத்தை அடைய முடியும்ன்றார். ஓ, அப்ப என்ன வித்தியாசம் இங்க? ஒருத்தன் வந்து ஒரு வினாடியில வந்து அடைய முடியும், ஒருத்தன் பல ஜென்மங்களை எடுத்து அடைய முடியும்னா அங்க என்ன காரணம்? நம்ம சரணாகதி ஆகிறது இல்ல, அதுதான் காரணம். வேற எதுவுமே காரணம் இங்க இல்ல. நம்ம சரணாகதி ஆடுறது இல்ல, அதுதான் வந்து இங்க காரணம்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்றாரு. பகவத்கீதையில இவரும் கிருஷ்ணரும் அதே தான் சொல்றார். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாரு பாருங்க. இந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். ஒருவர் நம்பாமல் ஓ கடவுள் என்றால் என்ன என்று நான் பார்க்க விரும்புகிறேன் என்று கூறினால் அவர் அருவமான பிரம்ம பிரகாசத்தை உணர்ந்து பின்னர் பரமாத்மா அப்புறம் வந்து உள்ள இருக்கக்கூடிய பகவானுக்கு வருவார். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஆகிறது. இது வந்து ரொம்ப நேரம் எடுக்கும், பல வருடங்கள் ஆகும். ஆராய்ச்சியின் மூலம் அவன் வந்து உண்மையை உணர ஆரம்பிக்கிறான். அதே புத்திசாலி வந்து அப்பயே சரணாகதி ஆயிடுவா, ஒரே நிமிஷத்துல வந்து அவனுக்கு பக்தி வந்துடும். நம்ம கத்வாங்க மகாராஜா ஸ்டோரி பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இல்லையா? அவர் 24 மினிட்ஸ்லயே வந்து கடவுளை வந்து தெரிஞ்சுப்பார். ஓகேவா? தன்னுடைய மரணம் எப்பன்னு தெரிஞ்சுப்பாரு. அவர் வந்து ரொம்ப சக்தி இருக்கு. ஓகே, மாதாஜி வந்துட்டாங்களா? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே சரி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. சரி, நம்ம இங்க நிறுத்திடலாம். நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜிஸ் பிரபுஜிஸ். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ வாஞ்சா हरे கல்பத்தருभ्यश्च கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. உம், कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு மித்த இருக்கிற